தித்தி நீ அம்மா பொண்ணா அப்பா பொண்ணா? இப்ப அம்மா பொண்ணு தானே. தன்னுடைய மகள்கிட்ட தாய் நீ அம்மா பொண்ணா அப்பா பொண்ணா? அம்மா பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. கேட்டு முடிக்கிறதுக்குள்ளார அப்பா பொண்ணுன்னு பதில் சொல்லுது. தித்தி நீ அம்மா பொண்ணா அப்பா பொண்ணா? இப்ப அம்மா பொண்ணு தானே. அது சொல்ற பதிலை கேட்டு தந்தை சிரிக்கிறாப்புல. அந்த சிரிப்பு வேற ரகம். அம்மா பொண்ணு தானே. மகளுடைய இந்த பதிலை கேட்ட தாயுடைய மனநிலை எப்படி இருக்குன்றத ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தேன். தந்தை மேல மகள் வைத்திருக்கும் பாசத்தின் வெளிப்பாடு தான் இந்த பதில். தித்தி நீ அம்மா பொண்ணா அப்பா பொண்ணா? இப்ப அம்மா பொண்ணு தானே. என்னதான் ஒரு தாய் மகளை பெற்றெடுத்தாலும் தந்தை மகள் மீது காட்டுகின்ற அன்பின் வெளிப்பாடு எல்லையற்றது. அதை மிகச்சரியா புரிந்து வைத்திருக்கும் இந்த குழந்தையின் பதில் அப்பா.